எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் ப்ரிப்பரேஷன்ஸ் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணியாச்சா? நானும் போன வீக் ஃபுல்லாகவே ஊருக்கு போயிட்டு வந்து டயர்டாக இருந்துட்டு இப்போ தான் ப்ரிப்பரேஷன்ஸே ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். போன வீக் பயாலஜிக்கல் கிளாஸிஃபிகேஷன் பாதி முடிச்சுட்டு அப்படியே போனேன். இப்போ அதுதான் அப்படியே கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயோ 3த்துக்குமே வந்து ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து தான் படிக்க போகிறேன். இந்த பயாலஜிக்கல் கிளாஸிஃபிகேஷன் லெசன் முடிச்சிட்டேன்னா அடுத்து கெமிஸ்ட்ரியில் வந்து பீரியாடிக் டேபிள் மெமரைஸ் பண்ணுறது, ஃபிசிக்ஸில் வந்து பேசிக்ஸ் அப்படி ஃபுல்லாக ஸ்டார்ட் பண்ணிடலான்ட்டு ஐடியாவில் இருக்கேன். ஸோ இப்போவே ஈவினிங்க்கு மேலே ஆகிடுச்சா, சரி பயாலஜிக்கல் கிளாஸிஃபிகேஷன் ஃபஸ்ட்டு முடிச்சிருவோன்னு அதை எடுத்திருக்கேன். அண்ட் ரீசெண்டாக நம்மளோட சேனல் 1K சப்ஸ்கிரைபர்ஸை ரீச் பண்ணியிருக்கோம். தேங்க்யூ ஸோ மச். உங்கள் சப்போர்ட் இல்லைன்னா இது நடந்திருக்காது. இவ்வளோ சீக்கிரம் நான் ரீச் ஆகும்னு எதிர்பார்க்கவே இல்லை. அண்ட் தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. நான் வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக வீடியோ அப்லோட் பண்ணுறேன். நிறைய பேர் புக்ஸோட லிங்க்ஸ் எல்லாம் என்கிட்ட கேட்டிருந்தீங்க. சேனலோட ஃபீச்சர் எலிஜிபிலிட்டி வந்து டிசேபிள் ஆகிருக்கு. அது வந்து 2 months கழிச்சு தான் அப்ளை பண்ண முடியும்னு சொல்லியிருந்தாங்க சேனல் ஸ்டார்ட் பண்ண புதுசில். ஸோ திருப்பி நான் வந்து அப்ளை பண்ணேன், திரும்ப டிசேபிள் ஆகிருக்கு. திரும்பி 2 months கழிச்சு தான் அப்ளை பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து எனேபிள் ஆனால் தான் புக்ஸோட லிங்க்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க முடியும். ஸோ நான் ரீஅப்ளை வந்து ஜூலையில் தான் பண்ண முடியும். உங்களுக்கு வேறு ஏதாவது புக்ஸோட லிங்க்ஸ் வேணும்னா நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் அது எல்லாத்தையும் இன்ஸ்டாகிராமில் கொடுக்குறதுக்கு ட்ரை பண்ணுறேன்.